சரி, இப்போ அடுத்தப்ப கமல்தீன் தானே? கமால்தீன் மேட்டு தெரு கொழும்பு உடுமலை கொழும்பம் கொழும்பம் எங்கே போடுறது? கொழுமம் உடுமலைப்பேட்டை திருப்பூர்லேருந்து வந்துருக்கு. திருப்பூர்லேருந்து ரைட்டு. சந்தோஷம், மகிழ்ச்சி. பார்ப்போம் அதுக்கப்புறம் மகிழ்ச்சியாக எல்லாம் செல் நம்பரை போட்டு செல் நம்பர் அழிச்சு விட்ருக்கு. இந்த செல் நம்பர் வசமாக தெரியுதே 94. அதான் சொல்லக்கூடாது. அதை சொல்ல மாட்டேன். என்னது என்னெல்லாம் அனுப்பிவிட்ருக்கியா? ஏன்னா உங்களுக்கு பேஜ் வாந்தி எடுத்து பேஜில் போகணுங்களா? என்னெல்லாம் அனுப்புகிறோன்னு பாருங்கள். கண்ட குப்பையெல்லாம் அனுப்பி இந்த நாத்தம் அடிக்கப்பா. சீரட்டை பாருங்க. சின்ன கவரு தட்டு சீரட் அட்டை பாருங்க. குப்பை இருக்கு பாருங்க. புல்ல எதாவது இருக்கா பாருங்க. சாணின்னு இருக்கா பாருங்க. பேஜில் போவோம் வாந்தி கொள்ளி எங்களுக்கு எதுக்குல எடுக்கு. இல்லை இது குப்பையெல்லாம் அனுப்பி போடுங்க. சாப்பிட்டது கொரோனா வந்துடும். சரி, என்ன பாருங்க. தட்டு பாருங்க. அப்பா ஓவியெல்லாம் வரைஞ்சிருக்கேன் உள்ள. ஓவியம்மா இருக்கு பாருங்க. 2ஆம் பக்கத்தை பார்க்கவும். எல்லாத்துக்கும் இப்படி இருக்கும், எனக்கு மட்டும் இப்படி இருக்கு. ஆமாம், மெலிச்சு வச்சிருக்கான். அது என்ன நீ ஊத்தோரியா? ஆனந்த் ஏன்னா இந்த படத்தை எப்படி வரைஞ்சிருக்கீங்க? ஏன்னா படமடமா வருது இப்படி. உங்களுக்கு கட்டரும் இல்லை. எட்டுக்கால் பூச்சி அதுக்கு கம்பெடு கடிச்சதுக்கப்புறம் கடிச்சா 8 கால் பூச்சி கடிச்சா விஷம் போயிட்டு படிக்க. தலைவரே கொட்டை முத்து துணை. சரி, அன்புள்ள தலைவரே வர நீங்கள் நலமா? நாங்கள் இங்கே நலம். வர இது கொண்டாங்க. சரியாக படிச்சிருக்க மாட்டேன். இவர் செந்தமிழ படிச்சு அப்படி முத்த கக்கிடுவார்ல இவரு. அன்புள்ள தலைவரே நீங்கள் நலமா? நாங்கள் இங்கு நலம். தலைவரே நாங்கள் உங்கள் தீவிர ரசிகன் எம் கமால்தீன். இந்த கமால்தீன் பேஜில் போகணும். பேஜ் இருக்கு பாருங்க. சீரட்டு தாடு அது தாடு எல்லாம் அனுப்பி விட்ருக்கோம். குப்பையெல்லாம் அனுப்பி விட்ருக்கோம். நலமா? உங்கள் சூதானமாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்க்கணும். கொட்டையை இல்லை அதுலேயே நிற்கல எதுக்குல உங்களுக்கு? இல்லை உங்களுக்கு வேற நினைப்பே இல்லையா? இந்த சிக்கா பேலமோ அதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது முக்கியம்தான். தினமும் பூஜை போட. ஆமாம், தினம் பூஜை போடுறேன். மணி ஒரு பக்கம் மணி அடி கிடக்கான். இங்கே ஆனந்த ஒரு பக்கம் தேங்காய் உடைக்கான். தினம் பட்டை போட்டு இருக்கான். நீ வந்து சாமி கும்பிட்டு ஐயா சாமி கொட்டை சாமின்னு காப்பாங்குது. என்ன சரியா வேலை செய்தான்னு கேட்காங்க. எனக்கு வேலை செஞ்சான்னா செய்யாட போனால் உனக்குன்னு இல்லை உனக்கு என்ன போட்டு பாடா படுத்துறானப்பா. தலைவரே சூர்யா பார்த்துட்டு வாழ்க்கையை விட்டுறாதீங்க. அவனுக்கு புரியுது. என்ன புரியுது உனக்கு? சூர்யா பார்த்துட்டு வாழ்க்கையை விட்டுறாதீங்க. அந்த மூதேவி நாயக்கு பார்க்க போகிறேன். அது ஒரு மூதேவி. காப்பிடிக்கும் உனக்கு தண்டிக்கு இருக்கா. அவ பேசுகிற பேச்சு வந்தன. தலைவருங்க பொண்டாட்டி தான் முக்கியம். யாரு எனக்கு வாழ்க்கை விட்டுறாங்க. எனக்கு நான் எங்கே போனாலும் என் பொண்டாட்டி பிள்ளை தான் முக்கியம்ல, தெரிஞ்சுக்கோ. அது எல்லாம் நல்லா போட்டிருக்கேன். அந்த படத்தை எதுக்கு வரைஞ்சிருக்கா? அந்த படத்தை 2 பேரும் பார்த்து வா முடிச்சானு பாருங்க. முடிக்கா தலைவரே உங்க தூங்குற முடிக்கல, அப்படியே ஆடுது. டங்கு ஆடுது ஒரு சைடு. பார்த்துக்கோங்க தலைவரே. தலைவர் எங்களுக்கு ஒரு பெரிய பரிசு அனுப்பியிருக்கேன். அதை தாங்கள் வந்து கண்டிப்பாக பிரித்து பார்த்து சந்தோஷப்படணும். நாங்கள் விரும்பி பார்த்து கொள்கிறோம். இந்த குப்பையை அனுப்பியிருக்கேன். இந்த குப்பையை வாயில போட்டு குத்துட்டால நீ செத்தா பயில போங்க. நாங்கள் செத்த பயில அச்சி தலைவர் மண்டல பெருசாக அரைஞ்சி உங்கள் மண்டை இருக்கலானே, மண்டையில பெருசாக அரைஞ்சிருக்கேன் ரவுண்டா. மேலே பேர் போட்டுக்கும் போது அதை தான் கண்டுபிடிச்சேன். வாயில் அசினிச்சும் வந்து போவோம். கொண்டா நீ மண்டை வணக்கம் அது கேட்டு போடாமா லூசு போயிடலாம். தண்ணி ஒரு ரெட்டர் படிக்க இங்கே கேட்க போகிறா நீ. குப்பத்துட்டீன்னு கொஞ்சம் அனுப்பி கொடுத்துட்டு நீ. இல்லை ஆனந்தி இதுதான் அப்படியே